வெல்கம் பேக் டு ஃப்ரீ ஃபயர் கேமிங் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கூட ஒரு மேட்ச் விளையாண்டுருக்கோம். அந்த மேட்ச் தான் நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி இன்னும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்தாச்சு. ரேங்க்டு கேம் போட்டிருக்கோம். ரேங்க்டு டியோ இல்லாமல் ரேங்க்டு ஸ்குவாட் போட்டிருக்கோம். டியோ போட்டால் ஈஸியாக முடிச்சுடுவாங்க. ஒருத்தவன் எங்கள் ஃப்ரெண்டில் ஒருத்தவங்க போனால் கூட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரேங்க் கேம் ஸ்குவாடே போட்டாச்சு. மேட்ச் மேக்கிங் ஆடுறதுக்கு ரொம்ப நேரமாக ஆகுது. மேட்ச் மேக்கிங் ஆடுறதுக்கு சரி, நம்ம இனிமேல் உங்களுக்கு எதாவது கிவ் அவேஸ் அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் கமெண்டில் லீவ் பண்ணலாம். இப்போலாம் யாருமே கமெண்டில் லீவ் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன டவுட்டு, எந்த மாதிரி வீடியோ வேணும், அந்த மாதிரி எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நான் நிறைய வாட்டி செக் பண்ணியிருக்கேன் என் சேனலில், எந்த கமெண்ட் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரில. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நிறைய கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் இது நான் அடுத்து யார் கூட விளையாட, அடுத்து நான் என்ன பண்ணேன் எல்லாம் தெரியும். சரி, இன்னொரு வீடியோ வரப்போதும். அது என்னென்னா, அந்த டைமண்ட்ஸ் இருக்குமே, வீல் ஆஃப் சேலஞ்ச், அதில் ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த வீடியோ தான் அடுத்த வீடியோ வரப்போகுது. அடுத்த வீடியோ கிடையாது, இன்னும் சில வீடியோஸ்க்கு அப்புறம் அந்த வீடியோ வரலாம். சரி, பெர்முடா மேப் வந்தாச்சு. நான் அவங்க கூட பேசுகிறப்ப அவங்களுக்கு பீக்கும் கிளாக் டவர்லாம் வேணும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நம்ம இங்கேயே இறங்குவோம், எங்கே பீக்லேயே இறங்கும்னு சொல்லி பீக்கில் இறங்கியாச்சு. நான் தான் ஜம் மாஸ்டர் வேறு, அப்புறம் நான் தான் சூஸ் பண்ணேன் எங்கே இறங்கணும்னு. எஜெக்ட் ஆச்சு. ஸ்வைங் பீக்கில் இறங்கி அடிச்சு நொறுக்க வேண்டியதான் எல்லாத்தையுமே. நாங்கள் கீழே இறங்கணும், எங்களுக்கு மேலே இன்னொரு ஸ்குவாட் இறங்கினாங்க. இந்த மேலே பார்த்தா இன்னொரு ஸ்குவாட் வேறு இறங்கினானுங்க. சரி, நம்ம சீக்கிரமாக லூட் எடுத்துருவோம்னு பார்த்து தான் இன்னொரு ஸ்குவாட் வேறு மேலே இறங்குவாங்களா 4 பேர். சரி, நம்ம சீக்கிரமாக லூட் எடுத்தோம்னு சொல்லி பார்த்தா இதுக்குள்ளே ஓடி எதுவுமே ஒரு பிளேயர் கிடக்கல, எல்லாம் ஷார்ட் கனமாக தான் கிடைக்கிது. ஒருவேளை P90 கிடச்சிச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, சப்ஸ்கிரைபர் P90னா ரொம்ப பிடிக்குமா, அதான் நான் சொன்னேன். சப்ஸ்கிரைபர் வாப்பா, உனக்கு பிடிச்ச P90 வச்சுருக்குன்னு பார்த்தா மேலே இன்னொருத்தர் சரி கீழே ஒருத்தர் வந்தானா சம்படி வாங்கிட்டான். அப்புறம் மேலே பார்த்தா அவன் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கான். நெட்வொர்க் போச்சு போல். அவனுக்கு ஓசி கில் தானே, ஓசி கில் கிடையாது, எப்படினாலும் டேமேஜ் ஆகுது. ஈஸியாக கில் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி சப்ஸ்கிரைபர் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச P90 நான் கீழே போடுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி P90 எடுத்து கொடுத்தேன். தேங்க்ஸ்ன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்களே, இங்கே வேறு ஏதாவது ஒரு பிளேயர் கிடைக்காம பார்ப்போம். திடீர்னு சரியாக அடிக்க ஆரம்பிச்சுடுறாங்க. யார் எங்கன்னே தொல்லை நாக் ஆயிடுச்சு. ஸோ சேடாக போச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வந்து காப்பாற்றிடுவாங்க. என் ஃப்ரெண்ட் காப்பாற்றோடனே நான் அப்படியே கீழே படுக்கலான்னு நினச்சி அன்னேபிள் டு போன்னு வருது. நல்ல வேலை படுத்தாச்சு. படுத்து ஒரு மெட்கிட்ட போட்டுக்கிடுவோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்க போய் சண்டை போடலான்னு சொல்லி சண்டை போட்டாங்களா, அப்போ பார்த்தா பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்க. அந்த வீட்லேருந்து கீழே இறங்கினோடனே செம்ம அடி, தரமான அடி. இந்த இன்னொருத்தனை இறங்கிட்டான். 2 கில் நான் ஆல்ரெடி பண்ணியாச்சு. நம்மளோட ஃப்ரெண்ட் நம்மளை போட்டானுங்க. ஸோ சேடாக போச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இங்கேருந்து அடிக்கலாம் பார்த்தா பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஏன்னா எங்களோட இப்போ பாருங்களேன், எல்லாருமே கொஞ்சம் 3 பேர் இருக்கோம். அவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தவிர இன்னொருத்தவங்க வேறு நாக்காயிருவாங்க. அது யாருன்னு தெரியாது. இங்கே பார்த்தா திடீர்னு இன்னொரு ஆள், நான் சப்ஸ்கிரைபர் நம்மளாம் ஸ்பெக்டேட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த சைடு 2 பேரும் நாக்கு, 2 பேரும் முடிச்சு விட்ருவாங்க. நான் ஒருத்தவன் மட்டும்தான் இருப்பேன் மொத்த குரூப்பில். இங்கே தான் சுற்றி பார்த்துட்டே இருப்பேன். எங்கடா போனாவே, நம்மளை ஃபாலோ பண்ணானே, எங்கே வேணும் சுற்றிக்கிட்டே இருப்பேன். நான் வேணாம்ப்பா, எந்த வம்புக்கும் வேணாம், நம்ம வேறு எங்கேயாவது ஓரமாக போய் ஒதுங்கிடுவோன்னு சொல்லி ஒதுங்கிட்டேன். நம்மளுக்கு லூட்டு வேறு இன்னும் அதிகமாக ஒழுங்காகவே இல்லையா, வெறும் அந்த ஏகே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் விஎஸ்எஸ் கன்னெல்லாம் நான் யூஸ் பண்ணதே இல்லை. அவ்வளோ நான் யூஸும் பண்ண மாட்டேன்.
ஒரு இந்த இந்த இடத்துல வேற என்ன இருக்கான்னு பார்த்தா என் மேலே சரி இந்த இடத்துல நமக்கு கரெக்டான லூட்லாம் கிடைக்கும் சொல்லி மேக்ஸின் லெவல் 2 எல்லாமே கிடச்சிச்சு. தாம்சன் கன் கிடச்சிச்சு போதும். ஏதாவது நல்ல எஸ்எம்ஜி கன் கிடச்சா நல்லாயிருக்கும். நல்ல வேலை தாம்சனாக கிடச்சி. இந்த தாம்சன் கன்னால் இது இப்போ மிடில் ரேஞ்சில்னால் தரமாக இருக்குது. நீங்கள் ஷார்ட் ரேஞ்சில் விட ஷார்ட் ரேஞ்ச் யூஸ் பண்ணால் சுத்தமாக உங்களுக்கு அடிக்க வராது. ஆனால் மிடில் ரேஞ்சில் யூஸ் பண்ணிங்கன்னா தரமாக அடிக்கலாம். A95 கிடச்சிச்சா போடு. A95 எடுத்து இப்போ ஓடிடும். சேஃப் ஜோன் வேறு இந்த சைட் போட்டாங்களா? சரி நம்ம இதுக்குள்ளே எங்கேயாவது வேறு எங்கேயாவது என்னது இருக்கா ஏதாவது ஒரு லூட்டு. இது பெஸ்ட்டு லெவல் 1 தான் கிடச்சி. இதில் இன்னொரு என்ன பெரிய தப்புனா இந்த மாதிரி நாங்கள் போய் அடிக்கடி போய் சொல்லிடுவோம். இப்போ பெஸ்ட் லெவல் தான் கிடச்சா அவர் இங்கே அங்கே யாருமே இல்லையா இந்த கார் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டு ரொம்ப நேரமாக யாருமே கிடைக்கல. அதுதான் சரி மில் பக்கம் வந்தேன். இங்கே ஸ்லோவாக்கி மஷ்ரூம் வேறு இருந்துச்சு. சரி மஷ்ரூம் நம்மளுக்கு நல்லது தானே சொல்லி அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சு. இந்த ஃபேரக்கோ பெட்டு விட்டாங்க ஃப்ளையிங் பெட்டை விட்டாங்க. அதனால தான் நிறையா பேர் இதாகுது. ஏன்னா நாம் இப்போ ஒளிஞ்சிருக்கிறப்ப திடீர்னு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறப்ப திடீர்னு அந்த ஃபேல்கோ பெட்டே காமிச்சு இது காமிச்சிட்டுது நம்ம அங்கே தான் இருக்கோன்னு. சரி வேறு தான் நல்ல கன்று MP40 கிடச்சிச்சு. சரி MP40 எடுத்துடும் முடிச்சுட்டு பார்த்தோன்னா எனக்கு பிடிச்ச கன்று கிடச்சிச்சு. போடு இனி நம்ம தான்டா போயான்னு சொல்லி அடிச்சிடும்னு சொல்லி ஆமோ எடுத்துகிட்டு அதுக்கு சேஃப் ஜோன் வேறு வந்துருச்சு. இந்த சேஃப் ஜோனில் அவ்வளோ ஒன்றும் பண்ணாதா ஆமோ எடுத்துக்கிறோம். இந்த சேஃப் ஜோன்லாம் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா எனக்கு ஒரு HP கூட போகல, ஒரு EP தான் போகுது. அதனால் ஈஸியாக போயிடலாம்னு சொல்லி இந்த காரை எடுத்துகிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு சொல்கிறாங்க சீக்கிரம் போ சேஃப் ஜோன் சொல்கிறாங்க. அதனால் இந்த சேஃப் ஜோன் போலியா வந்துடு வந்தாச்சு. இன்னும் 19 பேர் அலைய இருக்காங்க. நான் 2 கில் பண்ணியிருக்கேன். சரி இந்த சைடு வேறு யாராவது இருக்கான்னு பார்த்தா இங்கே ஒரு ஸ்குவாட் மாதிரியே இருந்துச்சு. என்னால் நம்பவே முடியல. இன்னும் இத்தனை பேர் பார்த்தா இவங்களுக்கு கொள்ளலான்னு பார்த்தா முடியல. சரி நம்ம டபுள் ப்ளூ ஷாட் எடுத்து இவங்க மேலே வந்தாங்க. சரி அடி தரமான அடி நாக்கு. இதுக்கு தான் டபுள் ப்ளூ ஷாட் வேணும்னு சொல்கிறது. ஒரு டேமேஜ் இல்லாமல் எல்லாருமே அடிச்சுன்னு வருகிட்டே பார்த்தா எக்ஸாமே கழிச்சு ஐயோ தெரியாமல் ஸ்பாஸ்ட் எடுத்துகிறேன். இதெல்லாம் செம கன்ஃபியூஷனு. அதுக்கு பதிலாக இதை எடுக்கிறேன், இதுக்கு பதிலாக அதை எடுக்கிறேன். இதெல்லாம் ஜோக்காக போயிடுச்சு. சரி அடுத்த சேஃப் ஜோன் எங்கேயோ போட்டிருக்காங்க. அடப்பாவி ஒரு சேஃப் ஜோன் கூட நான் இருக்க இடத்துல போட மாட்டாங்களா? சரி அங்கே தானே போவோம். கார் எடுத்துக்கிட்டே போகணும். இன்னும் 15 இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு யாருமே இல்லை. இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து இந்த சைடு வேறு எவனா இருக்காங்கன்னு பார்க்குறக்காக இந்த பெட்டு வேறு காமிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால பெட்டை நீ பெட்டு வேணாம் ஓடி போயிருன்னு சொல்லி இது பெட்டை மட்டும் எடுத்து விட்டேன். அப்படி இங்கே உட்காந்துட்டு இந்த எவனுமே காணோம். அலைவ் 13 தான். 13 இருக்குது இன்னும் அலைவ். இந்த சைடு ஓடி வந்தேன். இப்போ தான் பாருங்களேன் நான் அந்த அங்கே ஒருத்தர் ஓடணும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஃபேக்ட்ரி சைடு ஓடக்கூடாது, அவன் நம்மளை அடிச்சிடுவான் சொல்லி இங்கே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். வேறு எவனாவது வருவானா எப்போ அவன் அந்த சைடு போவான் அப்போ நம்ம ஓடலான்னு சொல்லி உட்காந்துருக்கிறப்ப ஒரு சம்மடி அடிச்சிட்டான். யாராவது பார்த்தா இன்னும் க்ளோவால் திரும்பி போட்டேன். இல்லாட்டி நம்மளை அடிச்சிருப்பான். எதுவும் 2 க்ளோவால் போட்டேன். இல்லாட்டி ஒரு க்ளோவால் அடிச்சுட்டு நம்மளை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா எனக்கு பெஸ்ட் லெவல் 1 தான் இருக்கிறனால தான் சமாடி வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தா எனக்கு கரெக்டாக அந்த கர்சர் வரவே மாட்டேங்குது. அங்கே 2 பேர் இருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னு தெரியுமா, எல்லாருமே தனித்தனியாக நினச்சா ஒரே ஸ்குவாடில் எல்லாருமே இருக்காங்க. சரி சீக்கிரமாக இந்த வெட்கிட்டு போட்டுட்டு டபுள் ப்ளூ ஷாட் பண்ணோட ரெடியாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தா 2 அடி அடித்தேன். அவன் முடிச்சிட்டான். அப்புறம் இங்கே தான் பார்த்தா மொத்த ஸ்குவாடு இருக்காங்க, சுற்றி போட்டாங்கன்னு. ஓகே நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். நம்ம இன்னும் டைமண்ட் 1ல் தான் இருக்கோம். சீக்கிரமாக டைமண்ட் 2க்கு